ஆச்சா இல்லையாங்க, எனக்கு ஒரு வேலை இருக்கு. நீங்க அப்பலே நீங்க என்ன நிக்க வச்சிருக்கீங்க. நீங்க முடிச்சிட்டீங்கன்னா நான் போட்டா முடிஞ்சிருச்சு சபா. டிக்கெட் புக் பண்ணியாச்சு. ஃப்ரம் சென்னை டு பெங்களூர். ஸோ நம்ம எல்லாரும் பெங்களூருக்கு ட்ரிப்பு போறோம். அது ட்ரிப்புனா சாதா ட்ரிப் இல்லை சபா. டிக்கெட்னா சாதா டிக்கெட் இல்லை, ஏசி டிக்கெட். ஏசி கோச்சில் புக் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போகிறோம் ஏசி கோச்சில். ஏசியா? ஐயோ சூப்பருங்க. நான் கூட நினச்சிட்டே 2 வாரம் முன்னாடி சுகந்தி போயிட்டு இருந்தா, அவன் ஏசியில் தான் போனோம். ஆனால் இப்போ நம்ம ஸ்வெட்டரு, ஜாக்கெட்டு, அப்புறம் போத்திக்கிறதுக்கு வந்து பெட்ஷீட்டு, பிளாங்கெட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போகணுமே. எல்லாமே எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகணும். அப்பா அந்த ட்ரெயின் ஜேர்னி ஃபீலே வராதுப்பா. ஜன்னல் கூட திறக்க முடியாது. நான் கூட என்னென்ன பிளான்ஸ் வச்சுருந்தேன். ரீல்ஸ் எடுக்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம், ஸ்லோ மோஷன் எடுக்கலாம், ஹேர் ஃப்ளிப் அப்படி முடி அப்படி காற்றுல பறக்கிற மாதிரி ட்ராவல் பண்ணுற மாதிரி தர்ஷனா அப்படிலாம் எடுக்கலாம்னு நினச்சேன். என்னென்னா ஏசின்னு சொல்கிறீங்க. இல்லை, புக்கு ரிசர்வேஷன் பண்ணும்போது 52வது பர்த்து கிடைக்குமா? ஏன் 52? இல்லைங்க, 2 வாரம் சொன்னல, 2 வாரம் முன்னாடி சுகந்தி போயிட்டு வந்தா. அந்த பர்த் சூப்பரா இருக்கு, அங்கேருந்து நல்ல வியூ இருக்கு, நல்லா கரெக்டா மிடில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால அவ மட்டும் போகலாம, நானும் தான் போவேன். அவளுக்கு அதே பர்த்ல உட்காந்து போட்டோ எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால 52வது பர்த் கிடைக்குமா? என்ன எல்லாரும் ஒரு டிக்கெட்டை ஏசி கோச்சில் புக் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சீக்கிரமாக எந்திரிச்சு அந்த கியூ முடியறதுக்கு முன்னாடியே உட்காந்து ரிசர்வேஷன் பண்ணால் நீங்கள் 52 வேணும், ஜன்னல் திறக்கணும், எல்லாம் இஷ்டத்துக்கே ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. புக் பண்ணியிருக்கோம், போகிறோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்லக்கூடாது. இல்லாட்டி நீங்கள் புக் பண்ணுங்க ரிசர்வேஷன் கிடச்சா. அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து இஷ்டத்துக்கே ஏசினா உள்ள சாப்பாடு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துட்டு வருவாங்கல்ல, எல்லாமே வாங்கி சாப்பிடலாமா? அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால். டேய் வாங்கடா. எங்கடா எல்லாரும்? சென்ட்ரல் வர போகணும்டா இங்கேருந்து ரெடி ஆயிட்டு. ஐயோ எவ்வளோ நேரம். சரியான பாட்டி, இது ப்ரைவேட் பார்ட்டி தான். பா மா எங்கம்மா லக்கேஜ்? எங்கம்மா உன் பேக் எங்க? தோ அது இல்லைம்மா, துணியெல்லாம் வச்சுக்கல, பேக். அதுவாப்பா, இந்த அவுட்ஃபிட்டோட பெரிய பேக்கை ஆக்சுவலி மேட்ச் ஆகல. ஸோ நான் என்னோட ட்ரெஸ் எல்லாமே உங்களோடைய அம்மாவோட பேக்கில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வெளியில் போய் வெயிட் பண்ணுறேன். இல்லைம்மா இது ஃபுல்லாக ஓகே. நான் வெளியில் போய் வெயிட் பண்ணுறேன். என்னங்க இங்க நின்றுட்டு இருக்கீங்க? என்ன சோபா இவ்வளோ பெரிய மூட்டை தூக்கிட்டு வர? என்னங்க இதுக்கே டென்ஷன் ஆயிட்டீங்க? இன்னும் 2 பேக் இருக்கு, ஹெவி பேக். அவ்வளோ எதுக்கு சோபா? நம்ம ஜஸ்ட் 3 டேஸ்க்கு தானே சோபா போகிறோம். எல்லா பசங்க லக்கேஜ் எல்லாம் நம்ம கிட்ட தான் இருக்கு. அவங்க எடுத்ததை விட எக்ஸ்ட்ரா நான் 2 துணி அள்ளி போட்டிருக்கேங்க. ஏன்னா நிறைய ட்ரெஸ் சேஞ்சஸ்லாம் இருக்கும்ல, எங்கெங்க போனோம். ஒரே ட்ரெஸ் எல்லா ஃபோட்டோலையும் போட்டால் நல்லா இருக்காதுல்ல. இன்னும் 2 பேக் உள்ளே இருக்குங்க. அது ரொம்ப வெயிட்டாக இருக்கு, என்னால் தூக்க முடியல. அதனால இந்த குட்டி பேக் மட்டும் எடுத்துட்டேன். அது 2 எடுத்துட்டு வாங்க, நான் வெளில நிற்கிறேன். நான் தூக்கிட்டு வரேன் சோபா, நான் தான் இருக்கேனே கூலி. இதெல்லாம் நான் தூக்கணுமா இப்போ? டேய் ஈவினிங்ல எதுக்குடா கூலிங் கிளாஸ்? டேய் ஐயோ, இந்த பைத்தியக்கார குடும்பத்தை நான் பெங்களூர் வரையும் கூட்டிட்டு போகணும். ஹாப்பி ஜர்னி. 2 hours later. ஐயோ இவ்வளோ அழகாக சமோசா போண்டெல்லாம் அடிக்கி வச்சிருக்காங்களே, சாப்பிடணும் போல இருக்கே. ஐயோ டெரஸில் துணி காய போட்டிருந்தேன்னு அதெல்லாம் எடுத்துட்டு வந்தேனா இல்லையா? சாப்பிட்றதுக்கு பிஸ்கெட்டு, ஏதாச்சும் ஜூஸு, அது மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டு வரலாமா? லக்கேஜ் எத்தனை இருக்கு? 1 2 3 4 பேக். எப்பப்பா ட்ரெயின் வரும்? வந்துடும். ஏன் டென்ஷன் ஆறீங்க? இன்னும் 3 ஹவர்ஸில் வந்துடும். 3 மணி நேரமா? 3 ஹவர்ஸா? சீக்கிரமா வந்தா நல்லது தானே சோபா. ட்ரெயின் கொஞ்சம் அப்படி முன்ன பின்ன வந்துருச்சுன்னா ரன்னிங்ல எல்லாம் ஏற வேண்டாம்ல. நம்ம ஏறி பர்த்து பார்த்து எல்லாம் உட்காந்து அதுக்கப்புறம் 1/2 hourல வேற ட்ரெயின் எடுத்துருவாங்க. இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் காமா சில்லா சீக்கிரமா போயிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் டைம் இருக்கும்ல ஏதாச்சும் வாங்கிறதுக்கு. ஒன்றும்
சபா சீக்கிரம் ஜஸ்ட் ஒரு 3 hours தான். சரி பரவாயில்ல, அதுக்குள்ள கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடுவோம். என்ஜாய். Acho chango 3 hours later. ஏசி சபா அந்த பர்த் இல்ல சபா. ஓ இது இல்லையா? சாரி சாரி சாரி. சார் கொஞ்சம் அப்படி சார். ஃபேமிலி சார், நீங்க பேச்சுலர் தானே, இப்படி சைட் பர்த். என்னங்க இந்த 2 லக்கேஜ் இப்படி குடி சபா. என்னங்க என்னங்க என்ன சபா? 52 போ. ட்ரெயின் எடுத்தாச்சு. தேங்க்யூ சார். கால் தள்ள அப்படி கொஞ்சம் பர்த்து கீழே வச்சுக்கோ. மிஸ்டர் வேலு சார். வணக்கம் டிடிஆர் சார். நாங்கள் லைட்டாக கொஞ்சம் பர்த்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அவரை இங்கேருந்து தூக்கி அங்கே போட்டிருக்கோம். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன் சார். இப்போ எல்லாமே நாங்கள் எல்லோரும் செட்டில் ஆகிட்டோம். நல்லா லக்கேஜ் எல்லாம் கீழே பர்த்து கீழே வச்சுட்டோம். அப்புறம் ஃபேனு ஸ்விட்சு லைட்டு எல்லாத்தையும் போட்டுட்டோம். நீங்கள் உங்களுக்கு இது ஷிஃப்ட்டா சார்? நைட் ஷிஃப்ட்டா? சென்னை டு பெங்களூர் ட்ரெயினில் ஒர்க் பண்ணுறீங்களே, உங்கள் ஊர் கர்நாடகாவா? நான் கூட கேஜிஎஃப் படம் பார்த்துட்டேன் சார். இந்த சோபா பேக் வச்சுக்கோ. டிக்கெட்டு ஃப்ரெண்டா? சாய் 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 சம்சே. சே இந்த விண்டோ மட்டும் ஓப்பன் பண்ண முடிஞ்சதுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்லம்மா. அம்மா பசிக்குதும்மா. அதுக்குள்ளையா? இப்போதானடா ட்ரெயினை ஏறணும். 8 கூட ஆலியாண்ணா இன்னும். ஆமாம் பசிக்குது எனக்கு. சரி சாப்பிடுவோம். எப்படி சாப்பிடலாம்? தயிர் சாதம் வேற கட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன் நான். தயிர் சாதமா? Eventually. வேஸ்ட் எல்லாம் அங்க இங்க போடாதீங்க, இந்த கவர்ல போடுங்க. சரி சோபா, நான் போய் பக்கத்து ஸ்டேஷன் வரப்போகுது. நான் போயிட்டேன். தேவையான பொருள் ஜூஸ் இந்த மாதிரி புக்ஸ் ஏதாச்சும் உனக்கு படிக்கிறதுக்கு நான் வாட்டர் பாட்டில் இதெல்லாம் நான் வாங்கிட்டு வரேன் சார். ஒன்று வேண்டாம், உட்காருங்க. சம்சே சம்சே. சும்மா அப்படியே டிடிஆர் மாதிரி ட்ரெயினில் அங்கேருந்து இங்கே வரையும் நடந்து வருது சும்மா. டீ காபி டீ காபி. ஆமாம் தூங்கலாமா? வந்ததுலேருந்து ரீல்ஸும் எடுக்க முடியல, ஃபோட்டோவும் எடுக்க முடியல. இந்த பையன் இப்போ போகிற சாப்பாடு தூக்கணும். தூங்கிடலாம். நான் ஃபோட்டோவாச்சும் எடுக்கிறேன். A few moments later. சமோசா, போண்டா, பஜ்ஜி, சமோசா. ஐயோ அம்மா, நம்ம பர்த்தில் மட்டும்தாம்மா லைட்டே ஆஃப் பண்ணியிருக்கு. இங்கே எல்லா பர்த்துலேயும் லைட் இருக்குது. எப்படி தான் தூங்க போகிறேனோ. வேற பர்த்டே கிடைக்கல உங்களுக்கு புக் பண்றதுக்கு. நான் எத்தனை தடவை சொன்னேன்? 52 தான் கொஞ்சம் மிடில் வந்திருக்கோம். இப்போ பாருங்க 70, 71, 72 பாத்ரூம் கிட்ட. இந்த டோர் வேற திறந்து மூடி தூங்க முடியுது உங்களால? நாளைக்கு early morning ரீச் ஆகும். டயர்டா இருக்கும். இதெல்லாம் எனக்கு டார்க் சர்க்கிள். யோசிக்கிறீங்களா என்னை பத்தி? ஐயோ தூக்கமா வருது, எனக்கு தூங்க முடியலையே ராமா. எங்களுக்கு தூக்கமே கிடையாது. என்ன ட்ரெயின்ல டிக்கெட் போட்டுருக்கீங்க நீங்க? பஸ்லயே போயிடுவேன். The next day. ஒரு ஆட்டோ இங்க எடுத்தா கரெக்டா இருக்கும் ரூமுக்கு போக. பங்காரப்பேட்டா.
அப்பா இங்க இருந்து எப்படிப்பா போனோம் பெங்களூருக்கு? பங்காரப்பேட்டா பெங்களூருன்னு தானே இருக்கணும். பெங்களூருக்கு பங்காரப்பேட்டைன்னு பேர் மாத்தியாச்சாங்க. இப்போ இங்க இருந்து திருப்பி போகணுமா? போயிடலாம் சோபா, இன்னும் 10 ஸ்டேஷன் தானே இருக்கு. 10 ஸ்டேஷனா? இல்ல சபா, ஒரு டென்ஷன், ஒரு எக்ஸைட்மெண்ட்ல தப்பான ஸ்டேஷன் இறங்கிட்டோம் சோபா. போயிடலாம். போச்சா, தப்பான ஸ்டேஷன்ல இறங்கிட்டோமா? ஐயோ, ஊரும் தெரியாது பாஷையும் தெரியாது விட்டுட்டு மரியாதை என்ன இங்கேருந்து ஃப்ளைட்ல கூட்டிட்டு போறீங்க. அப்பதான் சோபா அப்ப ஒரு அட்டி கூட நகர போறேன். ஆமா சொல்லிட்டேன் நான், ஃப்ளைட்டுனா ஃப்ளைட்டு, நோ ட்ரெயின், நோ அட்டன், நோ பஸ். அது வரையும் நான் அந்த பெஞ்சில் உட்காந்துட்டு இருப்பேன். அப்போ ஃப்ளைட்ல ஃபுட் எல்லாம் வேற மாதிரி இருக்கு. அப்பா சூப்பர்ப்பா, இதுதான் பிளான்னு எனக்கு தெரியும். ஃப்ளைட்ல ஃபுட் எல்லாம் சாப்பிடுவோம் ஜாலியா. நான் வடக்கி பிளான் பண்ணிட்டு இருந்தேன், நீங்க என்னை எங்க கொண்டு போய் விட்டுட்டீங்க. சூப்பர் சூப்பர், ஜாலி ஜாலி, ஒரு என்ஜாய் தான். போடு தகிட தகிட.